நல்லா எடுத்தோம் 4 இல்லை பாருங்க அடி மட்டும் போயிருக்கு அப்படியும் போகும் தனி தொட்டியாக இருக்குது அதுக்கிட்ட எவ்வளோ போட்டிருக்கானுங்க பட் இந்த ப்ராஜெக்ட்லாம் அடிச்சாதான் ஒரு உண்டு ஓடி தாங்க அடிச்சிடும் ஸ்டார்டிங்கே 100 கோடிலேருந்து ஸ்டார்டே பண்ண அடிக்காது இந்த மண்ணெல்லாம் போயிடும் பாரு எல்லாம் கடத்தல் மண்ணுக்கு யூஸ் பண்ணிடுவாங்க எல்லாம் பில்டிங்கில் ஹைட் ஏற்றுறதுக்கு அதில் யூஸ் பண்ணானுங்கல்ல அது கடத்தல் மண்ணுக்கு சொல்லுவாங்க வீட்டுக்கே தேவைப்படுது ஒரு மாதம் 2 மாதத்தில் தெரியும் ஆச்சுன்னா கரையை முடிக்கணும் முடிஞ்சதுன்னா இங்கே வந்து அவன்கிட்ட பிடிச்சி கேட்டேன் கம்மி விலைக்கு கிடச்சதுன்னா ட்ரீட்மெண்ட்டு ஒரு லோடு போட்டு 2-3 லோடு தேவைப்படும் கொட்டி விட்றான்னு சொன்னால் கொட்டி விட்டு അതൊക്കെ ഓൾഡ് മോഡലാണ് അതിലിരിക്കും അഡീഷണൽ இதுதான் அந்த டாட்டாவோட வந்து இது பழையது தான் ஊரில் ஏற மாட்டேங்குது ஏறி அந்த பாரதி அது எந்த வழியில் வர லாரி உள்ளே போட்டானா அந்த பக்கம் வழியும் காய்ச்சிருக்கா இல்லை உள்ளே இருக்கு அப்படி வந்து மேலே ஏறும் நிறைய இதில் எப்படி தெரியுமா இருக்கும் இப்படி ரவுண்டாக இருக்கும் இதில் கல்குவாரி ரவுண்டாக இருக்கும் ஏன்னா ஹைட் ஜாஸ்தி இருக்கும்ல அதனால பென்ஸு ஆமாம் லேட்டஸ்ட் நல்லா இதுடா எடுத்துருவாங்க மட்டத்தில் பிரச்சனை இல்லை மேலே இருந்து கொஞ்சம் தள்ளி விடுங்க உடனே பண்ணுறானுங்க ஓ இங்கே பண்ண இங்கே வைக்கக்கூடாதோ பின்னாடி வண்டிக்காரன் கண்ணில் பூரா மண்ணு